2 வயசு வரைக்கும் தான் அந்த பாலை வந்து நம்மளுக்கு செரிமானம் பண்ணக்கூடிய என்சைம் வந்து வயிற்றில் வந்து நம்மளுக்கு செக்ரேட் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லாக்டோஜனை வந்து டைஜஸ்ட் பண்ணக்கூடிய அந்த லாக்டேஸ்ன்ற என்சைம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இல்லாட்டி சில பேர்த்துக்கு சுத்தமாகவே இருக்காது. அப்படி இருக்கிறப்போ பார்த்திங்கன்னா பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாமே நம்ம தொடர்ந்து நம்ம எடுக்கிறப்போ சளி வந்து குறையாமல் நெஞ்சுக்குள்ளே இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து சளி அடிக்கடி பிடிக்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, என்னோட பிள்ளை வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டேங்குது, இந்த பாலையாவது அட்லீஸ்ட் அது குடிச்சிட்டு போகட்டும், இந்த பிஸ்கட்டையாவது அதை சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணக்கூடியது தான் அவங்களுக்கு பின்னாடி சளி வந்து முத்தி போய் சளி சுவாச குழாயிலெல்லாம் அடைச்சி அது நம்மளுக்கு வீசிங்காக ஆஸ்துமாவாக நம்மளுக்கு மாறி வருது. எல்லாமே நம்ம பண்ணக்கூடிய தப்புகள் தான். அப்போது அவங்களுக்கு வந்து சளி வந்து இல்லை, ஆனால் இருமல் இருக்குது. ட்ரை காஃப் இருந்தது அப்படின்னாவே உள்ளுக்குள்ளே நுரையீரலுக்குள்ளே சளி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா உறைஞ்சு போய் இருக்கும். ஒரு அதிகமான உடல் உஷ்ணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வயிற்று பகுதியில் இல்லாமல் மந்தம் பிடிச்சி போய் அந்த ஹீட் வந்து மற்ற இடத்துல நம்மளுக்கு இருக்கும். மந்த காய்ச்சல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும், கை கால்லாம் ஜில்லுன்னு இருக்கும், மண்டையிலேருந்து வயிறு பகுதி வரைக்கும் பயங்கரமான சூடாக இருக்கும். ஆனால் கை கால்லாம் வந்து நார்மலாக தான் இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். இதே மாதிரி தான் நம்மளுக்கு பாடியில் வந்து அன்ஈவனாக ஹீட் வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகி போய் கிடக்கும். இந்த சளி பிடிக்கிறப்போ வீசிங் இருக்கப்பெல்லாம் வயிற்று பகுதியில் மந்தம் பிடிக்கும், சுத்தமாக பசி இருக்காது. ஏன்னா சளி ஃபுல்லாக நம்ம நெஞ்சு ஃபுல்லாக கட்டி இருக்கப்போ அந்த கோலை சேர்ந்து இருக்கப்போ சுத்தமாக பசிக்கவே செய்யாது. சாப்பிடணும் அப்படின்ற ஒரு இதே இருக்காது, ஒமட்டிக்கிட்டே இருக்கும், வாமிட்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இப்படி இருக்கிறப்போ வயிற்றில் அந்த மந்தத்தை கழிச்சு விடுறதுக்கு அந்த ஹீட் வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும். இது வந்து நம்ம சிற்றரத்தை, மிளகு, சுக்கு, ஆடாத்தோடை, இந்த மாதிரி நிறைய மூலிகைகள், தூதுவளை, துளசி, இது எல்லாமே நம்மளுக்கு அந்த மைல்டான ஹீட்டை வந்து குடலில் ஒரு ஹீட்டை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மந்தம் களைஞ்சி போயிடும் அந்த மூலிகைகள் எடுக்கிறப்போ. மந்தம் களைஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு சளி வந்து நம்மளுக்கு இலகி நம்மளுக்கு வெளியே வர ஆரம்பிச்சிடும். ட்ரை காஃப் இருக்குது, இருமல் இருக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல, சளி உள்ளுக்குள்ளே உறைஞ்சி போயிருந்தால் தான் இந்த மாதிரி இருமல் வரும். ஆனால் வீசிங் இருக்கவங்களுக்கு இருமி கஷ்டப்பட்டு இந்த சளி நல்லா வெளியே வந்துடுச்சுன்னா அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சளி வந்து வெளியவே வராது. ஏன்னா உள்ளுக்குள்ளே உறைஞ்சி போய் ட்ரையாக ஹார்டாக இறுகி போய் இருக்கிறதுனால அவங்களுக்கு இருமல் மட்டும், வறட்டு இருமல் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். அந்த வறட்டு இருமல் தான் தூங்க விடாது, எதுவுமே பண்ண விடாது, வாய் ஓயாமல் இருமல் வரும். ரொம்ப ஒரு சில பேர் இருமி வாமிட் எடுத்து அந்த வாமிட்டில் இவ்வளோ சளி வரும். அது வந்துருச்சு அப்படின்னா உடனே அவங்களுக்கு வீசிங் விட ஆரம்பிச்சிடும். இது மாதிரி தான் வீசிங் பிரச்சனை வந்து இருக்கும். குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். கூடவே சேர்த்து கொருன்னு சவுண்ட் வந்துட்டுருக்கும். இதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சாதாரணமாக அவங்களுக்கு வந்து சளி வெளியே வர்றதுக்கு சிற்றரத்தை இருக்கு இல்லையா, அது நல்ல பவுடர் மாதிரி பண்ணி வச்சுட்டு அது ஒரு 1/2 ஸ்பூன் இல்லாட்டி 1/4 ஸ்பூன் அளவு நல்ல தேனில் குழப்பி அவங்களுக்கு கொடுங்க. அதுவே அவங்களுக்கு நல்ல சளியை வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துடும், வீசிங் வராமல் இருக்கும். இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே 2 வருஷமாக என்ன 3 வருஷமாக என்ன ஆஸ்மா பிரச்சனை சரியாக போயிடும். எந்த ஒரு மருத்துவமனைக்கும் போகவே தேவை கிடையாது. என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. ஒரு மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது. பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இப்போ பரவாயில்ல, நல்லா பேசுறேன். இருமலே இல்லைம்மா, அதுதான் அதிகமாக இருமிலே தான் இருப்பேன். இருமல் இது சளி வருது. சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும். அப்படிங்களா? சரி. வளர்ச்சிக்கிறது இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே 1 மாசமா வந்து மருந்து சாப்பிட்றேன். எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எந்த குறையுமே இல்லை, நல்லா இருந்து. ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள், ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள், நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல்
எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ். அட்ரஸ் நம்பர் 6 வீரு டவர், ஜவஹர்லால் நேரு சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை 600032. Call 073057444144.